Good morning, educators of Sunbeam. So how are you all feeling today? Excited? Pumped up? So we're truly lucky and blessed to have with us today our beloved guest of honor, Dr. Sylendra Babu IPS, Additional Director General of Police, Tamil Nadu. Welcome, sir. I request a correspondent to hand over a small memento as a token of our appreciation. A lot of times, we fail to understand the importance of things we're doing as we're stuck in a repetitive cycle of the mundane, as we're trying to keep up with the ever-changing and fast-paced life of today. When I think back to my school days, I remember two things. One, my marks. Because I got very good marks. So there's only two ways about it. If you get good marks, you remember them. If you don't get good marks, you don't remember the marks. Two, a few of the teachers who actually helped me through, inspired me, and made me feel loved in school. I don't remember anything else. What was the syllabus? How many tests I wrote? How did I study? Nothing else. So the importance that a teacher has is in an institution. I'm sure all of you have that. When you think of school, you do think of that one, two, or three teachers that were actually close to you when you felt depressed, helped you go through a difficult phase. You know, we all have that. So coming back to how teaching profession is looked at in India, it's no secret that it's not something that's glorified. In fact, not only India, in most parts of the world, teaching is not a profession that's thought of similar to being a doctor or a lawyer, except of course in Finland. Because in Finland is probably the only country where you see an engineer and you ask him, hey, how you doing? He's like, good. How's your day? Pretty good. So tell me, what made you become an engineer? And then the guy tells you, oh man, I couldn't become a teacher, so I became an engineer. So very rare to have instances like Finland, but generally, what I mentioned is the current situation. My point is that we sometimes fail to see the importance of our role as educators. So today is about rejuvenating and empowering the educators, which is you, which is us all. And who better to lead us all than our ADG sir himself? I'll end with a quote by Dr. APJ Abdul Kalam. If a country is to be corruption free and become a nation of beautiful minds, I strongly feel there are three key societal members who can make a difference. They are the father, the mother, and the teacher. Thank you. Good morning. I would just say a few words before Sir starts his sessions. I don't think I have to elaborately introduce our ADG to you because he recently came to us and all of you got a complete account of his accomplishments. But I would like to mention one thing very special about his accomplishments. There are many IPS officers throughout the country to very high cadres like DGPs, ADGPs, very learned officers who have brought about a lot of reforms. But one thing very special about our ADGP, Dr. Sylendra Babu, is that he is one specialist in mending, mentoring, improving, and supporting youth and teachers. It's a very, very special quality of his. That goes back to his school days and his youthful days. When he was a schoolboy, he was ably assisted, as the deputy chairman told, things to remember. He was ably assisted by some wonderful teachers, a few of whom, even now, he makes it a point to go every year to his village, hug them, fall on the feet of the teachers,
worship them, shower the teachers with encomiums, appreciations, spend some time with them, till today take their advice and almost live with them, though for a brief time, live with them and make them happy. So that's the kind of love that sir has got for teachers. So you should all kindly remember that you are going to be with a teacher lover. You are all teachers. And here is your lover. That's one thing. And the next thing is, Dr. Sylendra Babu, I'm sure would insist that every one of you should continue becoming better and better teachers. I'm sure that's what he is going to say. I, for my part, would just please place a small request and then leave you. We normally do not feel very proud being a teacher. But we should also know that in India, there are presidents, many of them, who have been teachers. The very same Dr. Sarvapalli Radhakrishna, who was a teacher, who studied in Vellore, in Uris College, who became an internationally popular professor, thinker, writer, scholar, speaker, amazing person. So Dr. Radhakrishnan was just a teacher, like all of you. Professor Abdul Kalam was a teacher, a college teacher. Again, a teacher, okay? So when you think about the scope of a teacher, normally we teachers do not think that we have a very long way. We think we start our life as a teacher, we end it as a teacher. We live for pittance. There's not much that we are going to achieve. That's what we think normally. But then the point of this program, the aim of this kinds of motivation programs is to give you a little more confidence, give you a little more insight into what you can become much more than a teacher. That's what it is all about. I request all of you to believe that apart from being a teacher, if you can do three things on a regular basis, you can become much more, you can evolve into a leader, you can evolve into a big resource person. All right? Very simple things you have to do. You must read, you must write, and you must speak. Nothing more than that. Every teacher should read a lot, should be willing to write a lot, and should be willing to speak. Of course you speak. Apart from the subjects, there must be a lot of other things that you should be willing to speak. So to read, to write, to speak. So this is my humble request to you. And with that, I leave you with this wonderful magician that we have. Thank you. Yeah, thank you. Thank you, Mr. Hari, Mrs. Hari, George, for giving this very special opportunity to meet you. In fact, this is my third visit to the school. And the third invitation was to speak to the teachers, which is very special. And who can really deny the opportunity to meet so many teachers at one point in time, suddenly, all of us in one place, nobody will lose the opportunity. So I didn't like to really lose the opportunity to meet a large group of teachers for the simple reason Mr. Hari himself has mentioned, that I have great affinity, respect and reverence for my teachers, because I studied in a small government school in a village in Tamil medium. And today I am ranked one of the higher in the department. Now I am heading the prison department of Tamil Nadu. So this is possible because of the help, guidance, love and care by a very few teachers. I still remember the first year in my school, I remember the name of the teacher. I still remember my teachers like Manigandan sir, Mani sir, Benjamin sir, and Sadananda Valli teacher, who is my role model or inspiration, Ramaswamy teacher in the school. As your chairman has said, every year I visit my school, every year. And we organize the annual day of the school, me and my classmates. One of my classmates is a multimillionaire in Dubai. He's a son of a coolie worker.
But today he's a multimillionaire. He flies down to Kulithurai, my village. And he makes it a point that gives a prize to every child in the government school. So if there are 600 children, he arranges for 600 prizes. All of them will carry some gift or the other to home. And I give a prize for the toppers, 10, 11, 10, 12, and the sports. Real gold medal I give them. In a village for a poor child, it is something. So we have been doing for the last 16 years. As he has said, we call the teachers, we express our love for them. We honor them in public. And most of the time, the collector of the district or sometimes the joint director will be invited to this function. So when that is the case, gathering of this nature of teachers is a great opportunity for me to thank my own teachers. So I'm very, very happy to meet you. Thank you very much for giving this very special opportunity. A lot of people would have told you about teachers, teaching is a noble profession, teachers are great. Usually they give all these dialogues, right? Okay, they may be true, but what is really more important is a teacher is also a professional. That's the most important point. Probably I don't have to write any of those. Let us relax. I know today it's not the right day to call you when there's a 3 days holiday. You know, bringing you on a Saturday is not a good idea. And don't feel unhappy about your chairman or George. It is not their fault, it is my fault. Because I could come to Vellore only on this day. So they kindly be a little more merciful to them. They are not responsible for your suffering today. The big break from the 3 day holiday is something very big for a teacher. Let us decide to make it a little more useful, more interactive and more learning. I want to learn a lot of things from you in this next 2 hours or so. And if I can be of some help to you, probably, some new ideas, some new thoughts, new perspective. I can definitely give you a different perspective to look at the teacher. Or ஆசிரியர், நீ ஆசிரியராக உங்களுடைய கண்ணோட்டத்தில் பார்ப்பதை விட்டுட்டு எங்களை மாதிரி ஆசிரியர் இல்லாத ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு எனக்கு உதவி செய்ய முடியும். Is it okay? Because I am not a teacher. In the sense, in the classical sense, ஒரு பள்ளிக்கூடத்தில் நான் ஆசிரியராக இருந்தது கிடையாது. ஆனால் நான் பள்ளிக்கூடங்களில் தலைமை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருந்திருக்கிறேன். எப்படின்னா எங்களுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் பள்ளிகள் எல்லாம் இருக்குது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் நாங்கள் வந்து பயிற்சி பள்ளி கல்லூரிகள் நடத்துவோம். பயிற்சி கல்லூரி, காவலர் பயிற்சி கல்லூரி. இப்போ 10,000 காவலர்கள் எடுக்கிறோம். இந்த 10,000 காவலர்களுக்கு பயிற்சி கொடுப்போம். அப்படி தான் கடந்த 30 வருஷமாக மாவட்டங்கள் இருக்கும்போது 300 பேர் 400 பேருக்கு பயிற்சி கொடுப்போம். அது 1 வருஷம் பயிற்சியாக இருக்கலாம், 7 வருஷம் பயிற்சி. ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு இருக்குது. எங்கே அந்த காலத்தில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் பள்ளிக்கூடங்கள்லாம் இருந்தது. நான் ஏஎஸ்பியாக இருக்கும்போது எங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. எஸ் வி ஹெட் ஆஃப் ஸ்கூல்ஸ், அது வெள்ளக்காரன் காலத்தில் அந்த மாதிரி. இப்போது நான் ஹெட் ஆஃப் த பிரசன்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய தலைமையில் இருக்கிறேன். எங்ககிட்ட 36 ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. யார் கிளாஸ் எடுப்பணும்னு நினைக்கிறீங்க? யாரை அவங்க டீச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சிறை கைதிகளுக்கு இந்த வருஷம் மட்டும் 6,000 சிறை கைதிகள் பல்கலைக்கழக பட்டங்கள், பள்ளிக்கூட பட்டங்களுக்கு படிச்சுட்டு இருக்காங்க 6,000 பேர். ஸோ 6,000 பேருக்கு நான் தான் தலைமை ஆசிரியர். ஸோ ஒரு உங்களை மாதிரி பள்ளிக்கூடம் இல்லாமல் இருந்தாலும் இன்றைக்கும் 6,000 பேருக்கு கல்வி கற்கக்கூடிய ஒரு வேலையில், அதை பார்க்கக்கூடிய வேலையில் நம்ம இருந்துட்டுருக்குறோம். அது இல்லாமலும் எனக்கு வந்து ஐஏஎஸ் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கறது ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு. பொழுதுபோக்குங்கிறது ரொம்ப முக்கியம் மனிதனுக்கு. ஐஏஎஸ் படிக்கும்போதே உங்களுக்கு முதல்ல கேட்குறாங்க, தேர்வுக்கு முன்னாடி உங்களுக்கு பொழுதுபோக்கு என்னன்னு சொல்லி ஒரு அம்சம் இருக்கும். அதை பற்றி சுமார் 15 நிமிடம் கேள்விகள் கேட்கப்படும். உங்கள் பொழுதுபோக்கு என்ன? சிலர் படிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, ஃபோட்டோ எடுக்கிறது, அது மாதிரி கார்டன் போடுறது, இப்படிலாம் சொல்கிறாங்க. அதை பற்றி கேள்விகள் கேட்பாங்க. அதை கேட்டு இந்த ஆள் எப்படிப்பட்ட ஆள், உண்மையிலே இவருக்கு ஹாபியெல்லாம் இருக்கா இல்லை போய் சொல்கிறாரா, இல்லை இவருக்கு மனநிலை என்னன்னு சொல்லியெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. ஸோ எனக்கு அந்த பொழுதுபோக்கு ஐஏஎஸ் பயிற்சி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி கொடுக்கறது அப்படிங்கிற முறையிலும் ஒரு ஆசிரியர் தகுதி உள்ள ஒரு மனிதன் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய வெப்சைட் இலவசமாக குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன், சைலேந்திரபாபு.com. சுமார் 1,000,000 பிள்ளைகள் இதுவரைக்கும் அந்த வெப்சைட்டில் வந்திருக்கிறாங்க. சுமார் 900,000 அந்த வீடியோவில் இருக்க பாருங்கள். வெளியே ஒரு ஃபோட்டோ இருக்கான்னு பாருங்கள். அந்த மெயின் வீடியோ இல்லை, இது யூ கம் அவுட் ஆஃப் திஸ் நாட் திஸ் தேர் தேர் ஆர் சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஐஏஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோட்டோ திஸ் இயர் ஐஏஎஸ் 2007.
I can show you some of my students who cleared IAS this year. This is, as I told you, this is my hobby. Do you have the list of students who have cleared? No, only. No, this is not that. A group of students, children. Yeah, see, I already shown her this photo already. She's one of the IAS officers, one of my students. A group of students last year, 2007. If you have the photo of 2007 photo, IAS candidates of 2007. Photos of IPS photos, group photos. Yes, this is a probationers of last year when I went to the National Police Academy, Hyderabad. These are all IPS officers. Two of them are doctors. So when I went there, they wanted to meet me. They came here. So the idea is to tell you that I also train people for the IAS examinations. So last December, I cycled from Kashmir to Kanyakumari. It was called endurance cycling. So when I went to Mumbai, I just put up. There is a group of group meant for the IAS officers of Tamil Nadu. Okay, this WhatsApp group. It's called Ticket Bench. The name of the group is called Ticket Bench. So I put in a Ticket Bench. I am coming to Mumbai. Is anybody, one of my students are here? Please believe me, next day I had 12 IAS and IPS officers of Mumbai. They came and met me. They took me for dinner. We had a dinner, we had a long time talking and laughing. Is there any profession which can really, you know, honor you with such affection like this? I'm not a regular teacher to them. I'm only a trainer for their interview mostly, sometimes for the main examination or preliminary examination. ஒரு சின்ன உதவி நம்ம செஞ்சதுக்கு அவங்க அதை ஞாபகத்தில் வச்சு சார் வந்திருக்கிறாரு, சார் வந்து டின்னர் கூட்டிகிட்டு போனோம், அவங்களே ஆர்கனைஸ் பண்ணி 12 பேர், அதில் ஒரு ஆள் வந்து முனிசிபாலிட்டி கமிஷனர், இன்னொரு ஆள் கலெக்டர், இன்னொரு ஆள் இன்கம் டேக்ஸ் கமிஷனர், இன்னொரு ஆள் போலீஸ் கமிஷனர், அவங்க எல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா, இது வந்து ஆசிரியர் பணியினுடைய அந்த மகிமை, த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் திஸ் ஜாப் ஆஸ் எ டீச்சர். இதை நம்ம பெரும்பாலும் நம்ம வந்து உணர்ந்து கொள்வது கிடையாது. நம்முடைய ஓன் வேலையினுடைய முக்கியத்துவம் நமக்கு நிறைய பேருக்கு தெரியாமலே போகும். ஸோ ஜார்ஜ் வாஸ் டெலிங் வயர் டு வி ஸ்டாண்ட் இது வந்து நம்ம சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நார்மல் டெண்டன்சி. டாக்டரா அது கொஞ்சம் வசதி, என்ஜினியராக கொஞ்சம் கம்மி, அடுத்தது வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக அது இன்னும் கொஞ்சம் கம்மி. இது வந்து நம்முடைய கொலோனியல் மைண்ட் செட். இது அந்த காலத்திலிருந்து நமது சமுதாயத்தில் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு இடம் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ஜாதி அப்படிங்கிற அமைப்பை கொண்டு வந்து என்ன ஜாதி, இந்த ஜாதியா அது வசதி, இன்ன ஜாதியா அது கீழே. அப்போ அதுக்கு கீழே 3200 ஜாதி இருக்குது. அப்போ உங்கள் பொசிஷன் இந்த 3500 இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட். ஸோ திஸ் மைண்ட் செட் ஹேஸ் டு சேஞ்ச். இட் வில் சேஞ்ச். இட் ஹஸ் சேஞ்ச் இன் ஃபின்லாண்ட். தட்ஸ் ஆல். ஃபின்லாண்ட் நாட்டில் அப்படி பார்க்குறது இல்லை. யாருடைய வேலை முக்கியமான வேலை? ஒரு இளைய நெக்ஸ்ட் சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய முக்கியமான பணி ஒரு ஆசிரியருடைய பணி. எனவே அந்த பணி மற்ற பணிகளோட அதிகமாக நம்ம மதிக்கணும். ஏன்னா அங்கே வந்து மக்களுக்கு வந்து விஞ்ஞான கண்ணோட்டம் உள்ள மாணவர்களாக இருக்கிறாங்க. மக்கள் வந்து எதையுமே விஞ்ஞானமாக சிந்திக்கிறாங்க. அவங்களுக்கு பழைய காலத்தில் உள்ள சிந்தனைகள், ஆண்டான் அடிமை சிந்தனை கிடையாது. ஸோ இது என்ன ஜாப்? இது டீச்சர் ஜாப். அப்போ இவங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும்? ஒரு சின்ன குழந்தை வளர்ந்து வரக்கூடிய குழந்தை, அப்போ அந்த குழந்தையுடைய சைக்காலஜி தெரியணும். இந்த டீச்சர் வந்து ஒரு சயின்ஸ் பயாலஜி சொல்லிக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அவங்க பயாலஜி இதுவரைக்கும் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்களோ எல்லாம் தெரியணும். இந்த டீச்சர் இந்த குழந்தையுடைய கேரக்டர் பில்டு பண்ணுறாங்க. அப்போ இவங்க நல்ல கேரக்டர் உள்ளவங்களாக இருக்கணும். இப்படி இது ஒரு முக்கியமான வேலை, அதனால் இந்த வேலைக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்கலாம். ஸோ அது சமுதாயம் நம்மளை எப்படி நினைக்கிறதோ நினைக்கலையோ அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இப்போ நாங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறோம். சில நேரத்தில் போலீஸ் ரொம்ப உயர்வாக பேசுவாங்க, ஹீரோவாக பேசுவாங்க. சில நேரத்தில் ரொம்ப மோசமாக பேசுவாங்க, ஒரு ஜோக்கராக பேசுவாங்க. அதுக்கு இப்போ நாங்கள் உயர்வாக பேசுகிறோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப மோசமாக பேசும்போது ஐயோ இப்படி பேசிட்டாங்களேன்னு நினைக்க முடியுமா? நிறைய பேருக்கு போலீஸை பற்றி ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு, என்ன நடக்குன்னே தெரியாது. அதே மாதிரி தான் டீச்சரை பற்றி, வேலையை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. த இம்பார்ட்டன்ஸ் ப்ராப்ளம் தெரியணும், ஆனால் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். வி ஷுட் நோ த ஐடியா இஸ் தட் போலீஸ் த ஜாப் ஆஃப் அ டீச்சர் இஸ் ஏ ப்ரொஃபஷன். நீங்கள் வந்து விமானம் ஓட்டுறது ஒரு ப்ரொஃபஷன். I'm not going to say it's a low, noble profession. All professions are okay, good. Yena ketta ella profession mukkiyamaana profession da. And in theater they say no job is a small job. The drama ellam podranga la
அதில் ஒரு ஆள் ராஜாவாக இருப்பார். ஆக்சுவலாக உண்மையில் அவர் ரொம்ப ஏழையாக தான் இருப்பார், ஆனால் ராஜா அங்கே. அது ரொம்ப முக்கியமாக இருக்குன்னு நினைப்போம். அதோட மோசமாக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ரோல் வந்து ஒருவேளை அந்த அந்த சேவகனுக்கு இருக்கும், இல்லை ராணிக்கு இருக்கும். ஸோ அங்கே எல்லா ரோலும் முக்கியமான ரோல்னு சொல்லுவாங்க. பட் பேசிக்கலி இந்த ரிவர் சேஞ்ச் சிச்சுவேஷன், இந்த மாற்றம் நிறைந்த இந்த நேரத்தில் இது நமக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த ஆசிரியர் வேலை என்பது ஒரு தொழில், இட்ஸ் அ ப்ரொஃபஷன். விமானம் ஓட்டுறது ஒரு ப்ரொஃபஷன், அது அறப்பணி ஒன்றும் கிடையாது. விமானம் ஓட்டுறது அறப்பணியா இல்லை சேவையா? கிடையாது. சம்பளம் வாங்குறா, வேலை பார்க்குறாங்க, ஆனால் விமானத்தை கரெக்டாக ஓட்டணும். அதில் வந்து 200-300 உட்காந்துருப்பாங்க. அவரை வந்து நான் வந்து விமானத்தை வந்து சென்னையிலேருந்து தூக்கியாச்சு, இப்போ வந்து நியூயார்க் போனோம், போகிற வழியில் சார் எனக்கு வந்து விமானத்தை ஏற்ற மட்டும் தான் சார் தெரியும், இறக்க தெரியாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண முடியுமா? அதுதான் ப்ரொஃபஷன். ப்ரொஃபஷன்னா விமானத்தை ஓட்ட தெரியணும், விமானத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண தெரியணும், மேலே கொண்டு போக தெரியணும், இறக்க தெரியணும். இட்ஸ் வெரி இம்பார்ட்டன். விமானத்தில் எமர்ஜென்சி ரொம்ப முக்கியம். என்ன பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க, சப்போஸ் விமானத்தில் அவங்க ரொம்ப பயப்படக்கூடிய என்ன தெரியுமா, ஜென்ரேட்டர் ஆஃப் ஆகிடக்கூடாது. விமானம் வந்து 33,000-40,000 அடி உயரத்துக்கு போன பிறகு உள்ளே காற்று வெளியே வந்து -40 டிகிரி உள்ளே ப்ரெஷர் பண்ணுவாங்க, ஏர் ப்ரெஷர் பண்ணி 21 டிகிரி வச்சுக்குவாங்க. அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும், ஏர் ப்ரெஷர் இருக்காது, டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க நினைக்கிறீங்க, விமான பைலட்டுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து அவருக்கு ஒரு நிமிஷம் தாங்க டைம், 60 தான் டைம், 1, 2, 3, 4 கவுண்ட் பண்ணணும், அவ்வளோதான், 60 நிமிஷம் தான், அதுக்குள்ளே ஏதாவது பண்ணி ஆகணும். என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 40,000 அடிங்கிறத 10,000 அடியாக குறைச்சிடுவாங்க, விமானத்தை ட்ராப் பண்ணிடுவாங்க. அந்த 10-20 செகண்டுக்குள்ளே அது பண்ணி ஆகணும், பண்ணலைன்னா அதுக்குள்ளே இதுக்கு எல்லாருமே இறந்துடுவாங்க. அது ஒரு பெரிய ட்ரில் விமானிகளுக்கு. அதே மாதிரி கடலில் கொண்டு இறக்கக்கூடியது ஒரு ட்ரில், இப்படி நிறைய ட்ரில் வச்சுருக்குறாங்க. அது ப்ரொஃபஷன். ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணக்கூடியவருங்க, உடம்பை அறுத்து உள்ள ஹார்ட்டை பார்த்து அங்கே எங்கே பிளாக் இருக்குதுன்னு பார்த்து அந்த பிளாக்கை கண்டுபிடிச்சி அந்த பிளாக்குக்குள்ளே டியூபை போட்டு அதை அறுவை சிகிச்சை பண்ணிவிட்டு 3 மணி நேரத்தில் வெளியே வரணும். அதுக்கப்புறம் அந்த ஆளுக்கு உயிரும் வந்துடும். உங்க சிந்திச்சு பாருங்க, நாங்கள் அறப்பணி செய்யக்கூடியவங்க, நாங்கள் சமுதாய தொண்டு செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்களா அவங்க? சார் எனக்கு வந்து அந்த காட்டை வந்து அறக்க தான் தெரியும், அப்புறம் தச்சுக்கிட்ட தெரியாது அப்படி சொல்ல முடியுமா? ஸோ ப்ரொஃபஷன். ஸோ இன்றைக்கி ஒரு டீச்சர் ஜாப்ங்கிறது ஒரு உயர்ந்த ஜாப். அது மக்கள் நினைக்கிறாங்களா இல்லையோ, அவங்க டாக்டருக்கு முன்னாடி வச்சுருக்காங்களா பின்னாடி வச்சுருக்காங்க, அதை பற்றி ஒன்றும் கவலையே கிடையாதுங்க. அவர் சொன்னார் இல்லையா, I have three few important things to say. I felt that I was important. I was made to feel important by my teachers. எங்களது ஆசிரியர்கள் நான் ரொம்ப முக்கியமானவங்க அப்படிங்கிறத ஒரு ஃபீலிங் எனக்கு கொடுத்தாங்க. Did you say that? So that is professionalism. நாங்கள் 3rd class படிக்கும்போது ரோசலின் டீச்சர், அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எல்லோரும் புக் கொண்டுவாங்க, எங்கள் பேர் எழுதுவாங்க, பேர் எழுதி சைலேந்திர பாபு 3rd A அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு அந்த புக்கில் அவங்க வாழ்த்துக்கள் சொல்லி கொடுப்பாங்க. யாராவது சரியான பதில் சொன்னீங்கன்னா அந்த பிள்ளைக்கு தலையில் கை வைப்பாங்க. இப்படி ஷீல் டச், நாங்கள்லாம் அதுக்காக ஏங்குவோம், என்றைக்கு டீச்சர் நம்ம தலையில் கை வைக்க போகிறாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவோம், கேட்பாங்க, தப்பு தப்பாக கூட சொல்லுவோம், அப்படியாவது சரியாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று தலையில் கை வச்சுருவாங்களே அப்படிங்கிற சம் கைண்ட் ஆஃப் ரெக்கக்னிஷன். ஸோ எ டீச்சர் கேன் பி ஹைலி என்டர்பிரைசிங், ஹி கேன் பி ஹைலி இன்னோவேட்டிவ். உங்கள் ஓன் மெத்தடில் நீங்கள் நிறைய காரியங்கள் செய்யலாம். சில நாட்களுக்கு முன்னாடி திருச்சியில் ஒரு இராணுவ வீரனுடைய டெட் பாடியை கொண்டு வந்தாங்க, சரவணன் அப்படின்னு சொல்லி டெட் பாடி கொண்டு வந்தாங்க. அவர் வந்து இராணுவ அதிகாரி, அப்போ ரொம்ப ஒரு சோகமான ஒரு சூழ்நிலை. அப்போது அங்கே இருந்து வந்தவங்கெல்லாம் கேட்டாங்களாம், இந்த மாதிரி அந்த லலிதா டீச்சர் யார், சரவணன் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருப்பானே, அது யாருன்னு விசாரிச்சுருந்துருக்காங்க. என்னென்னு கேட்டால், இந்த ஸ்கூலில் படிக்கும்போது இந்த லலிதா டீச்சர் மாணவர்கள்ட்ட 40 மாணவர்கள்ட்டையும் நீங்கள் ஒரு பேப்பர் கொடுக்குறோம், ஒரு மாணவனுக்கு ஒரு பேர் ஒரு ஷீட் ஆஃப் பேப்பர், இந்த மாணவனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை ஒரு லைனில் எழுதுங்கன்னு சொல்லிட்டு அந்த 4 ஷீட்டில் ஒரு ஆளுக்கு பேர் கொடுத்து எல்லாருக்கும் பேரும் ஒரு ஷீட்டு, அந்த ஷீட் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாணவனை பற்றி எல்லாரும் ஒன்றொன்று எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த கிளாஸ் முடிஞ்சதும் அதை சுருட்டி அதை நாளாக மடித்து அந்த மாணவனை கொடுத்துருக்கிறாரு, கடைசி நாள் ஸ்கூலில் நட முடியுது. ஸோ இந்த சரவணனை பொறுத்த வரைக்கும், சரவணன் நல்ல மாணவன், உண்மையை பேசுவான், விளையாட்டு வீரன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரவணன் எனக்கு உதவி செஞ்சுருக்கிறான், நாங்கள்லாம் ஒரே கபடி டீம், இப்படிலாம் ஒரு மாணவன் 40 பேர் எழுதினதை அந்த சரவணன்கிட்டே கொடுத்துருக்காங்க அந்த அம்மா, அந்த டீச்சர். இந்த ஷீட்டை பேப்பரை அவர் மடித்து அந்த பர்ஸ்லேயே வச்சுருக்காரு சரவணன். எப்போ வச்சுருக்காருன்னா, அந்த துரி யூய் தங்தார் இந்தியா பாகிஸ்தான் மாடலில் சண்டை மைதானத்தில் அந்த யூனிஃபார்ம் போட்டுக்கும்போது யூனிஃபார்முக்குள்ளே இருக்குது இந்த பேப்பர்.
குண்டடிப்பட்டு அவர் இறந்தபோது இந்த பர்ஸை எடுக்கிறாங்க, அந்த பர்ஸில் இந்த ஷீட் இருக்குது. அப்போ எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க அந்த டீச்சரை பற்றி, இளவேதா டீச்சரை பற்றி ரொம்ப பேசிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி. அங்கே அந்த இராணுவ அதிகாரிகள்லாம் கேட்குறாங்க, யார் அந்த டீச்சர்? உண்மையிலே அந்த டீச்சரும் மற்ற எல்லா மாணவர்களும் அன்றைக்கு வந்திருக்கிறாங்க. அப்போது இந்த தகவலை அந்த டீச்சர்கிட்ட சொல்லி அந்த மாணவர்கள் சொன்னபோது டீச்சர் எழுதியிருக்கிறாங்க, எல்லா மாணவர்களும் கூட இருந்தவங்களும் எழுதியிருக்கிறாங்க. ஒரு டீச்சர் ஒரு மாணவனை எப்படி மோட்டிவேட் பண்ணுறாரு பாருங்கள். ஒரு மாணவனை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல காரியங்கள் இருக்கும், ஒருவேளை நல்லா படிச்சிருக்க மாட்டார் அந்த மாணவர், ஆனால் நல்ல சிறந்த பண்புகள் நிறைய இருக்கும். அந்த பண்புகள் எல்லாம் யாருமே நல்லா படிப்பானே எழுதலை. சரவணன் வந்து ரொம்ப எப்பவுமே சிரிச்சுட்டு இருப்பார், சரவணன் எங்களுக்கு நன்மை செய்வார், சரவணன் நல்ல விளையாட்டு வீரன், சரவணன் எனக்கு பிடிக்கும், இது போன்ற பாசிட்டிவ் திங்ஸ் நல்ல நல்ல காரியங்கள்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆசிரியருடைய அந்த இனோவேட்டிவ் அப்ரோச் அந்த மாணவர்களை ரொம்ப நிறைய மாற்றிருக்கு. ஸோ நவ் ஹவு மெனி ஆஃப் யூ, ஐ வாண்ட் டு ஆஸ்க் யூ, ஹவு மெனி ஆஃப் யூ ரியலி திங்க் தட் வி ஆர் பார்ன் வித் அ பர்பஸ்? நம்ம இந்த உலகத்தில் வந்தப்போ ஒரு நோக்கத்தோடு தான் வந்திருக்கிறோம், ஒரு பர்பஸோட தான் வந்திருக்கிறோம் அப்படி எத்தனை நினைக்கிறீங்க? கைத்துக்கும் பாவம். ஓகே, நம்ம வந்து இந்த பூமிக்கு வந்தபோது ஒரு பர்பஸ், ஏதாவது ஒரு பர்பஸ், இந்த உலகத்துக்கு வரும்போது பர்பஸோட பர்பஸோட வரல அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? கைத்துக்குங்க. ஓகே, நான் கைத்துக்குறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம இந்த உலகத்தில் பிறக்கும்போது ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக எந்த விதமான சாட்சியும் கிடையாது. இருக்கா? யாராவது சொன்னாங்களா நீங்கள் இந்த பிறந்த உடனே நீங்கள் இருந்து சன்பீம் ஸ்கூலில் டீச்சரை தான் வருவீங்க அப்படின்னு சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் பிறந்த பிறகு, வந்துவிட்ட பிறகு, நம்ம ஏதாவது ஒரு பர்பஸ்ஃபுல்லாக வாழணும் அப்படிங்கிறது நம்முடைய முடிவாக இருக்கலாம். வி கேன் ஆல்வேஸ் மேக் எ டிசிஷன் தட் வி கேன் லீவ் எ பர்பஸ்ஃபுல் லைஃப். மேன்ஸ் பர்பஸ், மேன்ஸ் சர்ச் ஃபார் பர்பஸ் இன் லைஃப், ஒரு உலகத்தை ஃபேமஸ் புக் விக்டர் ஃப்ராங்க்லின். ஐ எம் லீவிங் எ மெசேஜ், என்னக்கா டைம் இருக்கும்போது, ஒரு சின்ன புக்கு தான் அது, விக்டர் ஃப்ராங்க்லினுடைய, ஹீஸ் எ ஜூ, மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங் இன் லைஃப். மேன்ஸ் சர்ச், மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங் இன் லைஃப். மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு அர்த்தத்தை மனிதன் தேடிக்கொண்டிருக்கிறான். அவர் எப்படின்னா, இவர் வந்து ஒரு ஒரு ஜூ, இவர் வந்து பெரிய டாக்டர், ஜெர்மனியில் டாக்டர், இரண்டாம் உலக போரில் இவரை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இவரை பிடிச்சிட்டு எது கொண்டு போவாங்கன்னா, இந்த பிரிசனர்ஸ் ஆஃப் வார், பிரிசனர்ஸ் ஆஃப் வார் இருக்கிறாங்க அவங்கள, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சுமார் 60 லட்சம் யூதர்களை கொன்னாங்க. அப்போது அவங்களெல்லாம் அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்பில் போட்டுட்டு அவங்களுக்கு சிகிச்சைக்காக கொண்டு போவாங்க. இவரோட கொண்டு போன எல்லா டாக்டர்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே செத்து போயிட்டாங்க. கேம்பில் இருந்த பெரும்பாலும் 99% பீப்புளும் செத்துட்டாங்க. சுமார் 100ல் ஒருத்தர் மட்டும்தான் தப்பிச்சு வந்தான், 1000 டாக்டரில் ஒருத்தான் தப்பிச்சு வந்தால் அந்த ஆள் ஒரு ஆள். ஸோ அதனுடைய கஷ்டமான காரியங்கள் அவர் சொல்லியிருப்பாரு. மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங் இன் லைஃப். மனிதன் நம்ம குறிப்பாக இந்த அளவுக்கு ஒரு வந்த பிறகு, நம்ம ஒரு 30 வயசு 40 வயசு 50 வயசு ஆன பிறகு, அட்லீஸ்ட் இப்போதாவது நம்ம பிறந்ததுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம், ஒரு நாலு பிள்ளைகளை படிக்க வைக்கலாமே. நாலு பிள்ளைகள் என்னே பேச்சை கேட்டு என்னுடைய வாழ்க்கையை பார்த்து நல்லா இருக்கட்டுமே, நாலு பேருக்கு நம்ம உதவி செய்யலாமே, நம்ம வாழ்க்கையில் நாலு பேர் மதிக்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று விட்டுட்டு செல்லலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக ஒரு 30 வயசு 40 வயசு ஆகும்போது வருமா வராதா? எதுக்கு பிறந்தோம் அப்படின்னு ஒரு கேள்வியாக நம்ம கேட்குறோமா இல்லையா? ஸோ இந்த கேள்வி நீங்கள் உண்மையில் கேட்குறதா இருந்தால், நெக்ஸ்ட் க்வெஸ்சன் ஐ வாண்ட் டு ஆஸ்க் எ வெரி இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன். ஒரு மனிதனுக்கு இந்த நம்ம வந்து இந்த குறுகிய காலம், நம்ம ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறனால மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ ஒரு 80 வயசு அப்படின்னா ஒரு 28,000 டேஸ் அவ்வளோ தான் நம்ம வாழ போகிறோம். வெரி ஷார்ட் டேஸ், வெரி ஃபியூ டேஸ். இந்த பூமிக்கு வயசு 4.6 பில்லியன் இயர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. 4.6 பில்லியன் இயர்ஸ் இந்த பூமிக்கு ஆச்சுன்னு சொல்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கை ரொம்ப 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 குறுகின கொஞ்சமான வாழ்க்கை. இந்த கொஞ்ச நாள் வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை நம்ம ஒரு மீனிங் நம்ம தேடிட்டு தேடணுமா வேண்டாமான்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து பிறக்கும் போதே நமக்கு வந்து இந்த அதுதான் வாழ்க்கையினுடைய அர்த்தம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஒரு மீனிங், ஒரு ஒரு அர்த்தத்தை நம்ம தேடுறதாக இருந்தால் இந்த சின்ன நாட்களில் நம்ம அதை அச்சீவ் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு மனிதனும் அவன் வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான். எவ்ரி பர்சன் வாண்ட்ஸ் டு பி ஹாப்பி எல்லா ஸ்டேஜ்லையும். இது பேர் ஹிடனிசம், இஸ் அ பேசிக் ஃபேக்ட். ஹிடனிசம் ஆரம்பத்துலேருந்தே, அது சாக்ரட்டிஸுடைய ஸ்டூடெண்ட் பிளாட்டோ, பிளாட்டோடைய ஸ்டூடெண்ட் அரிஸ்டாட்டில் வாஸ் அ கிரேட் டீச்சர், அரிஸ்டாட்டில் வாஸ் அ வெரி வெரி கிரேட் டீச்சர், அண்ட் ஹிஸ் சன் இஸ் அலெக்சாண்டர். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வாழ்க்கையில் மீனிங் அப்படின்னு சொல்லும்போது
ஒரு நல்ல ஆசிரியர் பார்க்கும்போது இவர் மாதிரி நான் வரணும், இல்லை இவரால் நான் மாறினேன் அப்படின்னு சரித்திரத்தில் நிறைய பேர், பெரிய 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 சயின்டிஸ்ட் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், அவருடைய ரூமில் ரெண்டு ஃபோட்டோ தான் வச்சுருப்பாராம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் எந்தெந்த ஃபோட்டோ தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? யாராக இருக்க முடியும்? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தியரட்டிக்கல் ஃபிசிசிஸ்ட். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வேர்ல்ட்ஸ் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் தியரட்டிக்கல் ஃபிசிசிஸ்ட். அப்போ இவரை விட பெரிய கிரேட்டஸ்ட் தியரட்டிக்கல் ஃபிசிசிஸ்ட் யாராக இருக்க முடியும்? ஸ்டூடெண்ட், ஓகே, டீச்சர்ஸ் ஆஃப் சயின்ஸ் ப்ளீஸ் ரேஸ் யூர் ஹேண்ட்ஸ். சயின்ஸ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்கள் கையை தூக்கி போவோம். பயப்படாதீங்க, ஒன்றும் கேள்வி கேட்க மாட்டேன். இப்போ நீங்கள் சொன்னால் சொல்லுங்கள். ஓகே, டவுன். மேத்தமேட்டிக்ஸ், த லாங்குவேஜ் ஆஃப் த யூனிவர்ஸ், இந்த உலகத்தின் மொழி மேத்தமேட்டிக்ஸ். வெளியே சொல்ல முடியாத, எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத விஷயங்களை சுருக்கமாக சொல்கிறதாங்க மேத்தமேட்டிக்ஸ். உலகத்தின் மொழி மேத்தமேட்டிக்ஸ். இங்கிலீஷ் லாங்குவேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜ் டீச்சர்ஸ், இங்கிலீஷ் லாங்குவேஜ். ஓகே, தமிழ், காமர்ஸ். ஓகே, காமர்ஸ் ஒன்லி ஒன் ஆர் டூ. ஓகே, இன்னும் நிறைய பேர் கை இன்னும் தூக்கவே இல்லையே. அது என்ன டீச்சர்ஸாக இருப்பாங்க? ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ். ஓகே ஓகே ஓகே, நீங்கள் பெரும்பாலும் உங்களை டிசிப்ளினேரியன்ஸ் இல்லையா, டிசிப்ளின் பண்ணுறதுக்கு ஃபிசிக்கல் எஜுகேஷன். ஓகே, நைஸ். ஸோ தி டீச்சர்ஸ், த சயின்ஸ் டீச்சர்ஸ் சொல்லணும் எனக்கு, ப்ளீஸ் டெல் மீ, பாசிபிளி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவ்வளோது ரூமில் யாருடைய ஃபோட்டோ வச்சுருந்துருப்பார்? அப்கோர்ஸ் மேத்ஸ் டீச்சர், அப்கோர்ஸ். அப்போல்லாம் வந்து எல்லா சயின்ஸுமே மேத்ஸ் தான். மோஸ்ட் ஆஃப் த சயின்டிஃபிக் ஈஸ்இக்குவல் டு எம்சி ஸ்கொயர். உலக மகா தத்துவத்தை சிம்பிளாக சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். மேத்ஸ் இஸ் அ சிம்பாலிக் ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் த லாஸ் ஆஃப் நேச்சர். அவர் வந்து சர் ஐசக் நியூட்டன் ஃபோட்டோ வச்சுருந்தாராம். சர் ஐசக் நியூட்டன், சர் ஐசக் நியூட்டன் இன்னொரு ஃபோட்டோ வச்சுருந்துருக்காரு. யாராவது? எஸ், கலீலியோ, கலீலியோ ஃபாதர் ஆஃப் சயின்ஸ். அவர் ஃபோட்டோ இல்லை. எஸ், மேக்ஸ்வெல் இஸ் அ கிரேட் மேன். ஹீ இஸ் அ மேன் ஹூ ஹஸ் செட் தட் த ரேஸ் ஆஃப் த சன் இஸ் எலக்ட்ரோ மேக்னட்டிக் வேவ். ஓகே, மேக்ஸ்வெல் இஸ் அ கிரேட் மேன், பட் நாட் மேக்ஸ்வெல். மேக்ஸ்வெல்லாம் காண்டெம்பரரின்னு நினைக்கிறேன். ஆர் ஈவன், யா, ஆல்மோஸ்ட் காண்டெம்பரரி. எஸ், ஃபேரடே, ஃபேரடே, மைக்கேல் ஃபேரடே, மைக்கேல் ஃபேரடே, மைக்கேல் ஃபேரடே ஹூ இன்வென்டட் எலக்ட்ரிசிட்டி அண்ட் எலக்ட்ரோ மேக்னடிக் இண்டக்ஷன், எலக்ட்ரோ மேக்னடிக் இண்டக்ஷன். மைக்கேல் ஃபேரடே, மைக்கேல் ஃபேரடே அண்ட் பெஞ்சமின் ஃப்ராங்க்லின். ஸோ ஆசிரியர்கள், டீச்சர்ஸ் பாருங்கள், சி, வென் யூ ஹேவ் அ பர்பஸ் இன் லைஃப், லாட் ஆஃப் பீப்புள் வில் ஃபாலோ யூ. ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பயாலஜியில் மிகப்பெரிய விஞ்ஞானி யார்? ஹூ இஸ் த கிரேட்டஸ்ட் சயின்டிஸ்ட் ஹூ எவர் வாக் ஆன் எர்த் இன் த சப்ஜெக்ட் கால் பயாலஜி? ஆர் சார்ஸ் டார்வின், எவல்யூஷன். யூ நோ வாட் இஸ் சேஸ், சார்ஸ் டார்வின் வாஸ் இன்ஸ்பயர்ட் பை ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் பயாலஜிஸ்ட், ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் பயாலஜிஸ்ட். யாராக இருக்க முடியும் அவர் இல்லைன்னா பயாலஜியோட ஆரம்பமே இல்லை. எஸ் கால், ஹூ செட் இட்? எஸ், கால் லினேயஸ் ஃப்ரம் ஸ்வீடன். முதல் புக் கொடுத்துருவோம், ஃபர்ஸ்ட் புக். Carl Linnaeus. Carl Linnaeus is a great man. Carl Linnaeus from Sweden. Sweden. அவரை பார்த்து தான், அவரால் ரொம்ப ஈர்க்கப்பட்டு தான் இவர் முதல் முதலாக சயின்ஸ் என்ன பண்ணுறாருன்னா, Carl Linnaeus தான் கிளாசிஃபிகேஷன், கிளாசிஃபிகேஷன் ஆஃப் அனிமல்ஸ் அண்ட் பிளான்ட். இந்த செடிகளுக்கெல்லாம் பேர் போட்டது Carl Linnaeusங்க, Carl Linnaeus. ஸோ Carl Linnaeusலேருந்து தான் இன்ஸ்பயர் ஆகி அவர் வந்து ஒரு சயின்டிஸ்டாக வர்றாரு. ஸோ சார்ல்ஸ் டார்வின். நம்ம ஊர்லேயே சுவாமி விவேகானந்தர், சுவாமி, ஹி வாஸ் இன்ஸ்பயர்ட் பை ஹிஸ் ஓன் டீச்சர். யார்? ராமகிருஷ்ணா. ஸோ ஒரு முறை ராமகிருஷ்ணா இவரை வந்து சிகாகோ, சிகாகோ 1893 சிகாகோவில் சுவாமி விவேகானந்தர் பேச போகிறாரு. இதே மாதிரி ஒரு கேம்பஸ், அந்த கேம்பஸில் அங்கங்கே சுவாமி விவேகானந்தர் ஃபோட்டோ போட்டிருக்காங்க. இந்த மாதிரி விவேகானந்தர் வர்றாரு, அவர் உடனே கூப்பிட்டு இது ஆர்கனைஸ் பண்ணது யாருன்னு கேட்டு, அதெல்லாம் கல்கத்தாவில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறாரு, ஏன் இந்த மாதிரி ஏன் ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, நீங்கள் தானே பெரிய சுவாமிஜி, நிறைய பேசியிருக்கீங்க, நீங்கள் தான் இந்திய நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் தத்துவத்தையும் உலக நாட்டுக்கு சொல்லியிருக்கீங்க. நோ நோ நோ, நான் எல்லாம் முக்கியம் இல்லை, ஏன் ஃபோட்டோ வைக்காதீங்க, என்னுடைய ஆசிரியர் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஃபோட்டோ வச்சுட்டு இவருடைய மாணவர் இங்கே பேசுவார் அப்படின்னு போடுங்க. ப்ளீஸ் ரைட் தட் த ஸ்டூடெண்ட் ஆஃப் ராமகிருஷ்ணா இஸ் கோயிங் டு ஸ்பீக் ஹியர். அது போதும், அதை வச்சு அங்கே புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு ஆசிரியர் மேலே அவ்வளோ எவ்வளோ பெரிய மரியாதை அவர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு பாருங்க. ஆல் த ஆல்மோஸ்ட் ஆல் த கிரேட் பீப்புள் ஹாவ் தியர் ரோல் மாடல்ஸ் இன் தியர் டீச்சர், பிகாஸ் டீச்சர்ஸ் ஹேட் அ மீனிங் அண்ட் பர்பஸ் இன் தியர் லைஃப். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு மீனிங் அண்ட் பர்பஸ், ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜ், ஒவ்வொரு ஸ்டேஜ், ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒரு மீனிங் அண்ட் பர்பஸ். இந்த நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேஜ் ஒரு முக்கியமான ஸ்டேஜ். திஸ் இஸ் அ ஸ்டேஜ் யூ மஸ்ட் ரியலி ஹாவ் அ மீனிங் அண்ட் பர்பஸ் இன் லைஃப்.
எனக்கு ஒரு பாட்டு வந்து அந்த காலத்தில் ஸ்பானிஷ் சாங் ஒன்று எடுத்துங்க, ஒரு ஒரு ஸ்பானிஷ் பாட்டு, ஸ்பானிஷ் சாங் உலக அளவில் பேசப்பட்ட ஒரு பாட்டு, சென்டிமெண்டல் பாட்டு. ஒரு குழந்தை போய் கேட்குது அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் அழகாக இருக்கிறேண்ணா, நான் பணக்காரம் ஆயிடுவேண்ணா, என்ன உலகத்தில் உள்ள மக்கள்லாம் மதிப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஐ லைக் யூ டு லிசன் டு திஸ் சாங். எஸ், ப்ளீஸ் ப்ளீஸ் கே ப்ளீஸ் லிசன் டு திஸ், வெரி இன்ட்ரெஸ்டிங். எவ்ரி ஸ்டேஜ் இன் அவர் லைஃப்ஸ், this is also important because you are dealing with children. So yes, Doris, please listen to this, it's very very interesting. Just a little girl, I asked my mother, what will I be? Will I be pretty? Will I be rich? Here's what she said to me. Que sera, sera, whatever will be, the future's not ours to see. Que sera, sera, what will be. When I grew up and fell in love, I asked my sweetheart, what lies ahead? Will we have rainbows day after day? Here's what my sweetheart said. Que sera, sera, whatever will be, the future's not ours to see. Que sera, sera, what will be. Now I have children of my own. They ask their mother, what will I be? Will I be handsome? Will I be rich? I tell them tenderly, sera, sera, whatever will be, the future's not ours to see. Que sera, sera, what will be, que sera, sera. Okay, I don't know how many of you really connected this with our own lives. முதல் 10 வருஷம், அப்புறம் 10 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம், ஒவ்வொரு ஸ்டேஜ் கொஞ்சம் கழிச்சு நம்ம ஒன்று இருக்க மாட்டோம். ஸோ இந்த 30s 40s அல்லது 50s இருக்கக்கூடிய நீங்கள் இந்த சிச்சுவேஷனில் நம்ம ஒரு அடிப்படை கேள்வி கேட்டோம், நம்ம எப்படி இருக்கிறோம், ஹவு டு யூ லுக், ஹவு மச் வி நோ. அதான் அந்த பொண்ணு போய் அம்மாட்ட கேட்குது, நான் நல்லா இருக்கணும்மா, அழகாக இருக்கிறேண்ணா, நான் பெரிய பணக்காரி ஆகிடுவேண்ணா. அந்த அம்மா சொல்லுது, கே சேரா சேரா, அதாவது என்ன இப்படி தான் நடக்குமோ அப்படி தான் நடக்கும். அந்த காலத்தில் ஒன்று சொல்லியிருப்பாங்க, தலையெழுத்து அவ்வளோதான் அப்படின்னு. ஸோ இது வந்து அந்த காலத்தில் உள்ள சாங். ஸோ எப்படி இருக்குமோ ஒருவேளை நமக்கு தலையெழுத்து இப்படி இருக்கு, இப்படி தான் இருப்போம் அப்படின்னு இருக்கலாம் அப்படின்னு அந்த சொல்கிறா. அந்த பொண்ணு வளரும், வளர்ந்து ஒரு கல்யாணம் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் ஒரு மாப்பிள்ளையை பார்க்குறான், அப்போ எல்லாம் பாய் ஃப்ரெண்டு தானே, அவன்கிட்ட கேட்குறா, தான் அழகாக இருக்கிறேன்னா, நம்ம எல்லாம் நம்ம வந்து லவ் பண்ணும்போது இந்த நட்சத்திரங்கள் தோன்றுமா, இந்த இந்த வான வான வெளிகள் தோன்றுமா. அவன் சொல்கிறான், கே சரா சரா, எது நடக்க இருக்குமோ அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் இந்த பொண்ணு வயசாகி போய் அம்மா ஆயிடுறா, குழந்தை வந்து கேட்குறா, நான் அழகாக இருக்கணும்மா, நான் பணக்காரி ஆகிடுவேண்ணா சொல்லு. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, கே சரா சரா, இது நடக்குமோ அதுதான் நடக்கும். ஸோ இந்த ஒரு கால ஒரு ஏஜ் வரைக்கும் நம்ம வந்த பிறகு அவர் ஒன்லி பர்பஸ் இஸ் வெதர் வி ஆர் ரியலி ஹாப்பி, வெதர் வி ஆர் டூயிங் த ஒர்க் ஃபார் அவர் செல்ஸ். சேர்மேன் சொன்னார், ஸ்பீக், ரைட்டிங் அண்ட் reading. Okay, probably one, we can add one more. What is that? Doing. Doing is very very important. Action, doing. So so it's very very important that you at this point in time feel happy. Where does happiness come from? People makkal ellarume mailchiya irukkanum aasa padranga. Hedonism, there's a great concept called hedonism. Ellarume vandu sugathai dhaan virumbranga, kashtatha virumbradilla.
People seek pleasure, they want to avoid pain. This is human nature. This is the law of nature. This is human. So, ellarume oru mailcha irukku nu nenikiranga. Where does happiness come from? Mailcha enge indrum. Few questions I like to ask you. Please tell me, where does happiness come from? From? Adhu chumma kadha. Without danga. வெளியே வந்து 60 degrees centigrade இருக்குன்னு வச்சுக்கோங்க, துபாயில் இருக்க மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியுமா? மெட்ராஸில் வாங்க நீங்கள், இங்கே வெளியில் அதோட மோசம், வெயிலில் நடந்து கோபம் வித்தின் இருக்குது, வெளியே தாங்க இருக்குது சந்தோஷம். எனிவே அது ஒரு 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 ரிலீஜியஸ் வே ஆஃப் லுக்கிங் அட் இட். டசன்ட் மேட்டர், வித்தின் தான் ஃபீலிங்ஸ் ஆர் இம்பார்ட்டன்ட். எஸ், மற்றபடி எங்கேருந்து வரும் ஹாப்பினஸ்? ஐ நோ சாட்டர்டே சண்டே, ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே மூணு நாள் லீவு, இடையில சாட்டர்டே கூப்பிட்டாங்கன்னா ஹாப்பினஸ் போச்சு. தட் இஸ் ட்ரூ. Let us accept that. But that, apart from that, then you achieve something. Yes, if you feel that's an achievement, when you achieve something, yes. Sometimes others' achievement is more important than us, our achievement. Namma kulandhaki medical admission kadaikkanum nu aasapettu irupom. Kadachidana? Sambandham. Yes, we are happy. Appuram? Making others unmai illaya? Avanga happy-a irundhaale namakku pidikadhu. ரெண்டு பேர் சேர்ந்து ஜாயின் பண்ணுறீங்க, இவங்களை வந்து ஹெட் மாஸ்டர் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, பிரின்சிபல் ஆகிட்டாங்க, நீங்கள் ஸ்கூலுக்கு வரமாட்டீங்களே, வர முடியுமா? ஐடனோ, நான் இந்த மாதிரி பொய்யெல்லாம் பேச மாட்டேன். பிள்ளைகள்டையும் டீச்சர்கள்ட்டையும் போய் இருக்கலாம். அந்த அதேஸ் யாருங்கிறது முக்கியம். அந்த அதேஸ் நம்ம பிள்ளைகள்னா ஓகே. ஸோ தட்ஸ் ஓகே, இருக்கலாம். சில நேரத்தில் இருக்கலாம், சில நேரத்தில் நமக்கு கஷ்டமாகவும் இருக்கும், புறமாவும் இருக்கும். அதெல்லாம் நேச்சர், ஹியூமன் நேச்சர். அதுக்காக நம்ம போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்க நல்லா இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம், உண்மையா? Is it intellectually honesty? What is the intellectual honesty? சும்மா ஊருக்கு பேசுறது அதெல்லாம் ஓகே. எஸ், மற்றவங்க மோசமாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோமா இல்லையோ? ஜெனரலி என்னென்ன ஹாப்பினஸ் அவங்க சொன்னாங்க, ஒரு அச்சீவ்மெண்ட் ஹாப்பினஸ் வரும். ஓகே, ஒரு சம்பளம் கூட்டி கொடுத்தாங்கண்ணா. எஸ் ட்ரூ, சம்பளம் முக்கியங்க. படம், எஸ், வென் அவர் நாட் தேர் ஸ்டூடெண்ட், அவர் ஸ்டூடெண்ட். When our students do better than their student. Okay, yeah. One of our students makes a point, make a grade, make an achievement. Yes, naturally. Who? Okay, there's a tough situation, bad situation. We overcome that situation, yes. So certainly, because the challenge is a big challenge. Romba kadinamana oru soolnilai. அதே நம்ம மீறி பிள்ளைய வந்து மெடிக்கலில் சேர்த்துட்டோம் அப்படின்னா தெர்ஸ் ஹாப்பினஸ். அதே ஆள் வந்து பணத்தை வாங்கிட்டு அட்மிஷன் வாங்கி தரலன்னு வச்சுக்கோங்க, நேற்று நாரில் இருந்து ஒரு அம்மா வந்துச்சு, பாவம், 27 லட்சம் கொடுத்தோம், 27 லட்சம் எம்பிபிஎஸ் சீட் வாங்குறதுக்கு. ஏம்மா கொடுத்தேன்னு கேட்டேன். நேராக போனால் 75 லட்சம் கேட்டாங்க. சார், இவன் 25 லட்சத்தை வாங்கி தரேன்னு சொன்னான், அதனால தான் அவங்க கொடுத்தேன். பாருங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள்லாம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ், மக்கள் ஏமாந்து வந்து நிற்பாங்க, கோபம் வரும் அவங்கள பார்த்து. 10 லட்சம் ரூபா கொடுத்தா மூணு நாள் கழிச்சு 20 லட்சம் தரலாம்னு சொல்லியிருப்பான். அட கிறுக்கு, அது எப்படி அவனால் தர முடியும்? 10 லட்சம் ரூபா பணத்தை போட்டால் 3 மாதம் கழிச்சு 20 லட்சம் கிடைக்குமா திருப்பியும்? அப்புறம் மாதம் மாதம் வேறு 1 லட்சம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறான். அதனால் எப்படி தர முடியும்? செல்ஃபோனில் வந்து விழுது, உங்களுக்கு 50 கோடி ரூபா விழுந்திருக்கு. அப்போ உனக்கு செல்ஃபோனை அவன் கண்டுபிடிச்சி, நீ உனக்கு இருக்கக்கூடிய இதை கண்டுபிடிச்சி அவனாக வந்து கொடுக்குறானா? எதுக்கு? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ஓகே, how happiness come, where does happiness come from? Okay, someone understand, nama periya thappanirpom irundhalum paravaalla, ivan kashtapettu nammala nammala maari dhaan pol irukku, anai nama panna dhaan ivlum panniruka nenikira, it okay, manichiruvom appadinaona. Yeah, that's right, yeah, correct. Romba adhu periya panbu actually, mattavangala manikkiradengirathu oru miga periya panbu. Yeah, it's very important also. Yeah. எஸ், வெனி பீப்புள் அப்ரிஷியேட், ஒரு நல்லா கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருப்போம், அதுக்கு நம்ம தான் செஞ்சோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு நமக்கு அந்த கிரெடிட் கொடுக்கும்போது சந்தோஷப்படுவோம். அதே கிரெடிட் வேற ஆளுக்கு போச்சுன்னா, எஸ், வென் த ட்ரீம்ஸ். ஓகே, ட்ரீம்ஸ் எ பிக் வேர்ட். உங்கள் கனவுகள், உங்கள் கனவுகள்லாம் ஓகே. அப்புறம் எஸ், வென் வென் ஆல் ஆல் அவர் டிசைர்ஸ், நம்ம என்னென்ன விரும்புகிறோமோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சுன்னா, நம்ம விரும்புறதெல்லாம் நடந்துட்டு இருக்குமா?
இன்னும் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தோம், நல்லா சனிக்கிழமை பார்த்து என்னென்ன செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். என்னாச்சு பார்த்தீங்களா? அது நடக்குமா? ஓகே, அப்படி நடக்கும்போது ரைட். ஆனால் நிறைய விஷயங்கள் நம்ம ஆசைப்படுவோம், கிடைக்காமலே போயிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். ஓகே, டசன்ட் மேட்டர். அப்போ நம்ம நினச்சது கிடைக்கும்போது சந்தோஷம், எஸ், ஹாப்பினஸ். இது எல்லாமே எஸ் த டைம். அது எந்த மாதிரி பிள்ளைகள், எப்படி செலவு பண்ணீங்க? சில அப்பா அம்மாலாம் பிள்ளைகளை பார்த்தா பயந்து ஓடுறாங்க. சில பிள்ளைகள் அப்பா பார்த்து பயந்து ஓடுது. அம்மா அப்பாவது பரவாயில்ல, இந்த அம்மா அப்பப்பா ரொம்ப மோசம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண பிள்ளைகளும் இருக்காங்க. தேட் இஸ் ஃபைன், பட் ஐ எம் லிட்டில் நாட் ஓகே வித் மீ மாம். ஓகே, எஸ், வாட் கேர். நிறைய நேரம் பிள்ளைகளை ஸ்பெண்ட் பண்ணிடாதீங்க. அதுவும் அடல்சன் பிள்ளைகள்டெல்லாம் போய் நிறைய நேரம் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு போர் அடிச்சிடும். சில்ட்ரன் ஆர் க்ரோயிங், அது பெரிய சப்ஜெக்ட். குழந்தைகளுடைய சைக்காலஜிங்கிறது பெரிய சப்ஜெக்ட். நிறைய நேரம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, பட் ஸ்பெண்ட் பண்ணுற நேரம் குவாலிட்டி, குவாலிட்டி டைம், குட் டைம், தட்ஸ் வெரி இம்பார்ட்டன். எஸ் when you invent, yes, if at all you have invented something, yes, yes, why not? Teachers can always invent. You are experimenting with children, with methodology, yes. True to your conscience. Neenga unga manasaarchikku virodham illama nadandukittingna andha maari santhosham vandrum ungalku. Okay, what about health? Oralukku nalla health irukku, adu eppo ungalku adu mukkiyam theriyumna ungalku health kettu pochuna theriyum. Or diabetes vanda piragu diabetes nadu illadhavangalude yarume puriyum. இல்லை ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா ஹார்ட் ஒழுங்காக இருக்கிறவங்க எல்லாருமே புரியும். இல்லை வந்து தலை வலி, இடுப்பு வலி, நெஞ்சு, இல்லை சோ மெனி ப்ராப்ளம்ஸ் இல்லையா, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இஸ் பேட். ஸோ ஹெல்த் மோசமாக போச்சுன்னா பெயின், ஹெல்த் நல்லா இருந்ததுன்னா ஓகே ஹெல்த். மணி, ரீசனபிள் மணி, ஒரு நியாயமான சம்பளம், நியாயமான வருமானம், வில் பிரிங் யூ ஹாப்பினஸ். குட் ஃபுட், எஸ், சே குட் சினிமா, வாட் எவர் யூ லைக். பட் சயின்டிஸ்ட் சே த பெர்மனன்ட் ஹாப்பினஸ் இதெல்லாம் வந்து ஒரு டெம்பரரி, கொஞ்ச நேரத்துக்கான சுகம், கொஞ்ச நேரத்துக்கு சுகம். வேறு நிறைய விஷயங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது, ஓப்பன் ஐ கேனாட் டிஸ்கஸ் ஹியர். ஸோ லாட் ஆஃப் திங்ஸ் வி கேன் கெட் பிளாஷர், பட் தேர் ஆல் டெம்பரரி. த அல்டிமேட் ஹாப்பினஸ் பீப்புள் சே டிபெண்ட்ஸ் அப்பான் ஈஸ் இன் யுவர் ஜாப், இன் யுவர் ஒர்க், வாட் யூ டூ. த பெர்மனன்ட் ஹாப்பினஸ் ஹேஸ் சம்திங் டு டூ வித் யுவர் ஒர்க், வாட் யூ டூ. நம்ம என்ன செய்கிறோமோ அந்த செயல் தான் நமக்கு நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பணம் தான் பெருசு நினச்சிட்டு இருக்கிறோம், அப்போ இந்த பணம் நிறைய வச்சிருக்கிறவங்க தான் உலகத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க. பீப்புள் நேச்சுரலி, பிகாஸ் வி ஹாவ் அ வெரி மீகர் இன்கம், வி ஃபைண்ட் இட் டிஃபிகல்ட் டு மேக் த போத் என்ஸ் மீட், சில்ட்ரன் எஜுகேஷன், ஹவுஸ் ரெண்ட், வித் ஆல் திஸ் வி ஆர் ஜஸ்ட் லிவிங் என் ஆர்டினரி லைஃப். ஸோ லாட் ஆஃப் மணி, வி திங்க் பீப்புள் வித் லாட் ஆஃப் மணி ப்ராப்ளி ஆர் வெரி ஹாப்பி பீப்புள். பட் இன் தட் கேஸ் பில் கேட்ஸ் ப்ராப்ளி இஸ் த ரிச்சஸ்ட் மேன். He must be the happiest man on earth, right? இப்போ உலகத்திலேயே பில் கேட்ஸ் தான் ரொம்ப பணக்கான, உலகத்திலே பெரிய பணக்காரன், அவன் தான் ரொம்ப சந்தோஷமான மனிதனாக இருக்க முடியும் இல்லையா? இப்போ நான் வந்து 250 ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், ஏதோ நான் சொல்கிறத கேட்டுட்டு இருக்கிறீங்க, இதோட ஒரு மகிழ்ச்சி ஒரு மனிதனுக்கு இருக்க முடியுமா? Do you think anybody can be more happier than me at this point in time? இருக்க முடியாது. பில் கேட்ஸே என்னோட சந்தோஷமாக இருப்பானுங்கிற சந்தேகம் தான். இப்போ எனக்கு நான் பில் கேட்ஸோட பணக்கார பணம் நிறையவே இருக்குது கிடையாது, எனக்கு சொந்தமாக இன்னும் காரோட வாங்கலாம். ஸோ த பாயிண்ட் இஸ், அஃப்கோர்ஸ் ஐ கெட் அ ஃபேர்லி குட் இன்கம். ஸோ த பாயிண்ட் இஸ், ஹாப்பினஸ் இஸ் சம்திங் டு டூ. நம்ம செய்யக்கூடிய காரியம் நல்லா இருக்குது, எல்லோரும் விரும்புகிறாங்க. நம்ம ஒரு வகுப்பறையில் வந்திருக்கிறோம், நம்ம பேசுகிறது பிள்ளைகள்லாம் கேட்குறாங்க, விரும்புகிறாங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நான் தான் அவங்களுக்கு ஹீரோ, கிளாஸ் ரூம் இஸ் மை ஃபேன் கிளப். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த ஆசிரியரை விட மகிழ்ச்சியான பணக்காரன் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? ஹரிகோபாலோட சந்தோஷமாக நீங்கள் இருக்க முடியும். ஸ்கூலில் வச்சிருக்கிற அவரை விடையே ஒரு கிளாஸ் ரூமில் 50 பிள்ளைகள்கிட்ட நீங்கள் அவர் சொன்ன மாதிரி மேஜிஷியன் சொன்னார், இஃப் யூ கேன் ஒர்க் மேஜிக் இன் த கிளாஸ் ரூம் யூ ஆர் மோர் ஹாப்பி தேன் ஹிம். சீரியஸ்லி ஐம் டெல்லிங், பிகாஸ் தட்ஸ் அன் என்ஜாய்மெண்ட். நீங்கள் பேசுகிறதையும், நீங்கள் சொல்கிறதையும், நீங்கள் செய்கிறதையும் அவங்க நேசிக்கிறாங்க, விரும்புகிறாங்க, தே ஆர் யுவர் ஃபேன்ஸ். ஸோ ஹாப்பினஸ் இஸ் சம்திங் டு டூ. ஒன் ஆஃப் த கிரேட் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் மேன் சேஸ், happiness is also, you know, we do the work for you. இந்த வேலை நீங்கள் எதுக்கு செய்கிறீங்க? அவர் சேர்மன்காக தான் நான் செய்கிறேன் கேட்டுக்கிட்டார். அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து கூப்பிட்டாரு, வாங்க வந்து ஜாலி சேருங்க, கொஞ்சம் நல்லா கிளாஸ் எடுங்க, உங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறேன்னு சொன்னார். சரி பாவம் போட்டோம், கொடுக்குற சம்பளத்துக்கு என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன். அப்படி வந்திருக்கீங்க, இருக்கலாம். ஐ யூஸ் டு வண்டர், ஒரு நமக்கு வந்து இன்றைக்கி கொடுக்கக்கூடிய சம்பளத்தை விட 2 மடங்கு சம்பளம் கொடுத்தா 2 மடங்கு வேலை பார்த்துருவோமா?
எனக்கு இருக்கிற சம்பளம் கொடுக்குறாங்க, நிறைய கொடுக்குறாங்க, ஏன் இவ்வளோ பெரிய சம்பளம் கொடுக்குறாங்கன்னு எனக்கே தெரியல. இப்போ ஒருவேளை இதோட நிறைய கொடுத்தாலாம் இவ்வளோ தான் பண்ண முடியும், கம்மியாக பண்ணாலும் இதோட நல்லா பண்ண, அதே இதுதான் பண்ணிட்டு இருப்பேன் நான், இவ்வளோ தான் பண்ண முடியும், இதுதான் என்னுடைய பெஸ்ட், திஸ் இஸ் மை பெஸ்ட். இது பெரிய சப்ஜெக்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட், மேனேஜ்மெண்ட்ல பெரிய சப்ஜெக்ட் இது. அவங்க என்ன சம்பளம் கூட்டி கொண்டு போனால் நல்லா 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 வேலை பார்த்துருவாங்களா அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு பேர் ஹைஜீனிக் தியரி, மேனேஜ்மெண்ட் ஹைஜீனிக் தியரி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆளை வந்து நீங்கள் என்ன தான் சம்பளம் கொடுத்தாலும் முதல்ல வந்து அவங்கள த பாயிண்ட் ஆஃப் மோட்டிவேஷன், அதாவது டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் டு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொண்டு வர முடியாது. ஒரு மனிதன் ஒரு ஆசிரியராக இருந்தாலும் ஒரு தொழிலாளியாக இருந்தாலும் கொஞ்சம் கூட நல்லா வேலை பார்க்கட்டுமே, இன்னும் நல்ல பிள்ளைகளை தயார்படுத்தட்டுமே அப்படின்னு அவர் நினச்சாலும் சம்பளம் மட்டும் கொடுத்தா போதாதுங்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயி டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தாக்கா அவர் சம்பளம் கொடுத்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக மாற்ற முடியாது. இது மிகப்பெரிய பாயிண்டிங். இதுக்கு பேர் ஹைஜீனிக் தியரி ஆஃப் மோட்டிவேஷன். அப்போ எப்படி சார் நீங்கள் ஒரு ஆள் எங்களெல்லாம் உற்சாகப்படுத்துறது, என்ன சார் செய்கிறது? இப்போ 40 ரூபா கொடுக்குறாங்க சார், 20,000 கொடுக்குறாங்க, 50,000 கொடுக்க சொல்லுங்கள் சார், நாங்கள் நல்லா வேலை பார்க்குறோம். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் டு நோ டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான் கொண்டு வர முடியும். ஒரு ஒரு ஆர்கனைசேஷனில் அங்கே இருக்கிறவங்களுக்கு சம்பளத்தை கொஞ்சம் கூட்ட கொடுத்து கூட கொடுத்துட்டாங்கன்னா, ஃப்ரம் த பொசிஷன் ஆஃப் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் டு த பொசிஷன் ஆஃப் நோ டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஓகே, ஃப்ரம் த பொசிஷன் ஆஃப் நோ டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் டு த பொசிஷன் ஆஃப் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன், யூ மஸ்ட் கிவ் லாட் ஆஃப் அதர் மோட்டிவேஷனல் ரிவார்ட்ஸ், அவங்கள பர்சனல் கான்டாக்ட், பர்சனல் அப்ரிசியேஷன், சம் அதர் லாட் ஆஃப் அதர் திங்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மை செகண்ட் பாயிண்ட் இஸ் தட், எஸ் ஆஸ் எ டீச்சர், as a motivator, friends, philosopher and guide, it's all the more important. You don't work for somebody else, you work for you. Because when you work for you, you get the tremendous satisfaction. ஒரு ஒன்று சொல்லுவாங்க, they used to say, give me a work I like, or take up a job you like. You don't have to work for a day. உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலையை செய்யுங்க, ஒரு நாள் கூட நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. புரியுது உங்களுக்கு? ஏன்னா ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு சுகம், நீங்கள் வேலை செய்யக்கூடியது மிகப்பெரிய சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ த பாயிண்ட் இஸ் த, அதான் அந்த பிள்ளைகள்லாம் கூட சொல்லுவேன், மூணு பேர் உட்காந்துருக்காங்க, அவர்கிட்ட கேட்டிருக்காங்க நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க, அவர் சொல்கிறாரு நான் வந்து செங்கல் அடிக்க வச்சிட்ருக்குறேங்க, மூணு பேருமே மேஷன், கட்டட வேலை கட்டக்கூடிய மேஸ்திரி, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, நான் செங்கலெல்லாம் அடிக்க வச்சிட்ருக்கேன் சார். நீங்கள் என்ன செய்கிறீங்க, இதே வயிற்று பிழப்புங்க, நான் கொத்தனார் வேலை பார்க்குறேன், சாயங்காலம் 500 கொடுப்பாங்க. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க சார், வாட் ஆர் யூ டூயிங், ஐ ஆம் பில்டிங் ஒன் ஆஃப் த மோஸ்ட் பியூட்டிஃபுல் பில்டிங்ஸ் இன் த ஹோல் சிட்டி ஆஃப் சென்னை, ஐ ஆம் அன் ஆர்கிடெக்ட். அவர் சொல்லியிருக்கிறாரு நான் வந்து இந்த நகரத்திலேயே கட்டப்பட்ட இதுவரைக்கும் கட்டப்பட்ட மிகப்பெரிய அழகான பிரம்மாண்டமான பில்டிங்கை, கட்டிடத்தை கட்டி எழுப்பும் கட்டிட கலைஞன். ஹவு டு வி லுக் அட் தேட், this man loves his job, avaru vela avaru romba pidikum. samayathila chennai la enna koottirukanga enna na the dog show, naayigal ella alagu potti adu final, adu oru naayam koottu varanga adu edho konjam kutti kalatta ellam pannudhu anga and obedience la pannittu povudhu. oru naayi namma paathen, adu paatha namma theru naayi, adu adu varaikkum periya periya the german shepherd perisa perisa kondundanga, paathala chinna da irundhala oru munji nalla irukku paakkuradhukku. இது நம்ம ஒரு நாய், அதுவும் கடைசியாக வந்து இருக்குது ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்காக லாஸ்ட் 10. அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஆனால் அவன் சொன்ன மாதிரி கேட்டது, ஆனால் கொஞ்சம் முறைச்சி தான் பார்க்குது, கடிச்சிட்டு நான் நினச்சேன். அப்போ அவன் சொல்கிறான் சார், இது வந்து நான் வீட்டு பக்கத்தில் குளிரில் நடுங்கிட்டு இருந்தது, நான் தான் எடுத்து கொண்டு வந்தேன், ரொம்ப ஃபெரோஷியஸ், நம்ம ஒரு நாய் தான், என்ன இது வரைக்கும் 104 முறை கடிச்சிருக்கு. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த ஆளை வந்து 104 முறை கடித்த பிறகு அவனுக்கு வலிக்கலை, வலிக்கலாம் வலிச்சிருக்கும், வலிக்காமல் இருக்கும், பட் ஹி வாண்ட்ஸ் த, ஹி லவ்ஸ் இட், ஹி லவ்ஸ் த டாக். ஸோ 104 முறை கடித்தாலும் நாயை தான் வளர்ப்பேன், இதுக்கு தான் ட்ரைனிங் கொடுப்பேன், இதுதான் போட்டி கொண்டு போயிருன்னு சொல்லி உணர்ந்துருக்கிறாரு. ஏன்னா ஹி லவ்ஸ் த டாக். ஸோ இஃப் யூ லவ் த ஜாப், ஈவன் இஃப் யூ இட்ஸ் டிஃபிகல்ட் ஆர் இஃப் யூ கெட் பனிஷ்ட், யூ வில் டூ த ஜாப். ஸோ ப்ளீஸ் லிசன் டு ஒன் ஆஃப் த கிரேட் மேன்ஸ் ஸ்பீச் ஆன் மோட்டிவேஷன். தேர் இஸ் அ மேன் ஹூ சேஸ், யூ நோ, லைஃப், yes, life is liking the job you if you I would say that man, you know that, yeah, I think so, what is the title,
இதுதான் இதுதான் வாட் இஸ் தட் என்ன படிங்க எஸ் ஒர்க் ஃபார் எஸ் ஸோ மை நெக்ஸ்ட் வெரி இம்பார்ட்டன்ட் மெசேஜ் ஃபார் அ டீச்சர் டோன்ட் ஒர்க் ஃபார் த சில்ட்ரன் டோன்ட் ஒர்க் ஃபார் த ஸ்கூல் டோன்ட் ஒர்க் ஃபார் த ஃபேமிலி ஒர்க் ஃபார் யூ அவர் ஓன் பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஸோ லிசன் டு திஸ் வாட் திஸ் மேன் இஸ் சேயிங் தென் வி வில் மூவ் ஆன் டு த வெரி இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் ஐ வாண்ட் டு டிஸ்கஸ் ஸோ Yeah, this one. Every 10 years, work for you. Yes. This idea of this man, I really like this because... Yes, please listen to him. And told my young people, before 20 years old, be a good student. Wait to entrepreneur, just to learn some experience. Before 30 years old, follow somebody. Go to a small company. Normally in a big company, it is good to learn processing. You are a part of a big machine. But when you go to small company, you learn the passion, you learn the dreams. You learn how to do a lot of things at one time. So before 30 years old, it's not which company you go, it's which boss you follow. It's very important. A good boss teaches you differently. And before from 30 to 40 years old, you have to think very clearly, you're working for yourself if you really want to be entrepreneur. When you're 40 to 50 years old, you have to do all the things that you are good at. Don't try to jump into the new area. It's too late. You may be successful, but the rate of dying is too big. So 40 to 50, think about how can you focus on things that you are good at. But when you are 50 to 60 years old, work for the young people, because young people can do better than you. So rely on them, invest on them, making sure they're good. So when you are over 60 years old, spend time for yourself. On the beach, sunshine, right? It's too late for you to change, normally. But this is my advice to the young people. 25 years old, make enough mistakes. Don't worry, you fall, you stand up. You fall, you step. Enjoy it. I mean, 25 years old, enjoy the show. Okay, thank you. Yes. So the idea is, at this point in time, as a teacher, make a lot of experiments. Focus. This is the time you are trying to be